இப்ப நம்ம ஏர்போர்ட்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, இப்ப நான்லாம் போட்டோ எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா மேக்கப் போடாம வந்தீங்களே அப்படின்னு சொல்லி நம்மள கிண்டல் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இந்த கலரை வச்சு கிண்டல் பண்றது, உடம்ப வச்சு கிண்டல் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசிக்காவே நம்ம வந்து தடுக்கவே முடியாது. அது கண்டினியூவா நடந்துட்டே தான் இருக்கு. கண்டிப்பா. சோ அப்படிங்கும்போது உங்களுக்கும் ஐ மீன் உனக்கும் வந்து இந்த கிண்டலான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அது எப்படி நீ கடந்து வந்த? சிம்பிள் ஒன்னே ஒண்ணுதான். அது சொல்றதுக்கு மைட் பி ஈஸியா இருக்கும். ஆனா வந்து எல்லாம் சொல்லுவாங்க நீங்க சொல்றது ஈஸி, ஃபாலோ பண்றது கஷ்டம்னு. ஆரம்பத்துல ரொம்ப வலிக்கும். அவங்க அப்படி சொல்லும் போது குமரி குமரிலாம் தனியா ரூம் போட்டு அழுதுருக்கேன்னா பாத்துக்கீங்க. அந்த மாதிரிலாம் ஆரம்ப காலத்துல இருந்தேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல நான் முடிவு பண்ணாம நீ என்ன ஹர்ட் பண்ண முடியாது. இந்த ஒரு டேக்லைனை நான் எப்போதுமே வச்சிருப்பேன். சோ நான் வந்து இப்ப நீங்க இப்ப என்ன ஒரு விஷயம் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க என்ன குண்டுன்னு சொல்றீங்க, அதை வந்து நான் ஹர்ட்டா என் மனசுக்கு எடுத்துக்கிட்டா தானே அது என் மனசுல ஹர்ட்டா இருக்கும். எங்க அக்கா விளையாட்டா சொல்றாங்கன்னு அது எனக்கு கஷ்டமா இருக்காது. கண்டிப்பா. இப்போ அக்காங்கிறதால விளையாட்டா சொல்றாங்கன்னு எடுத்துக்கேன். மத்தவங்க நான் நீ என்னடா சொல்றது, நான் என்னடா இருக்கேன். கண்டிப்பா இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். சூப்பர். அப்ப வந்து உங்களுக்கான நெகட்டிவிட்டியை வந்து நீங்க இக்னோர் பண்றீங்க. சிம்பிளா இக்னோர் பண்ணிட்டாலே போறோம்க்கா. அவங்க ஒரு தடவை சொல்லுவாங்க, 2 தடவை சொல்லுவாங்க. நீங்க எந்த ரியாக்ஷனுமே இல்லாம இருந்து பாருங்களேன், 4-5 தடவைக்கு மேல அவங்களே வெறுத்து போயிடுவாங்க. நம்மளை விட்டுட்டு யார் ரியாக்ட் பண்றாங்களோ அவங்கள போய் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர். ஆமா ஆமா, எப்பவுமே நம்ம ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சாதான் நமக்கான கேலி கிண்டல் வந்து அதிகமாகும். இருக்கட்டுமே ஆன் இந்த கமெண்ட்ஸ்ல ஒருத்தவங்களை அபியூஸ் பண்ற மாதிரி வேற எதுலயுமே அபியூஸ், அதுவும் குறிப்பா விமன் அவங்க கேரக்டர் பத்தி என்ன பத்தி யாருன்னே தெரியாது. நான் யாரு, நான் என்ன பத்தி எந்த இதுவுமே தெரியாம என் கேரக்டர் அபியூஸ் பண்ணுவாங்க, என்னோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் அபியூஸ் பண்ணுவாங்க. கண்டபடி எனக்காவது பரவாயில்ல, இன்னும் நிறைய பேருக்குலாம் ரொம்ப கேவலமாலாம் பண்ணுவாங்க. சிம்பிள் ஒன்னே ஒண்ணு, நீ யார் சொல்றது? என் லைஃப் என் ஷூஸ்ல நின்னாதான் உனக்கு என் வழி தெரியும். அவ்வளவுதான். நல்லா இருக்குடி. ஏன்னா உன் ஷூ எனக்கு பத்தாதுல்ல, அப்ப என் கால் வலிக்கும்ல. உன்னையில கிண்டல் பண்ண தப்பு இல்ல, பண்ணலாம். ஹர்ட் ஆகாம கிண்டல் பண்ற எந்த கிண்டலுமே தப்பு கிடையாது. ஆக்சுவலா ஒரு டிஸ்டர்பன்ஸ் பக்கத்துலயே இருக்கிறதுனால நம்மளால வந்துட்டு ஒழுங்கா குக் பண்ண முடியல. அதனால புதினா சட்னி அரைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். கொஞ்சோண்டு புதினா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸில கரன்னு அரைச்சிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்கேன். எதுக்கு? கிரீன் சட்னிக்கு. கிரீன் சட்னி இப்படிதான் பண்ணுமான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் அப்படிதான் பண்ணுவேன். இது என்னன்னா, இதுல என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, பொட்டேட்டோ பாயில் பண்ணி மேஷ் பண்ண பொட்டேட்டோ, நல்ல கிரேட்டட் பன்னீரை நல்லா அப்படியே உதுத்து, இந்த மாதிரி பன்னீரை வந்துட்டு நல்லா உதுத்துட்டு அதை இதுல போட்டு கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் டர்மரிக் பவுடர், கொஞ்சம் சாட் மசாலா, இதெல்லாம் போட்டு ஒன்னா நல்லா மிக்ஸிக்கிறோம். ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டு இதை என்ன பண்ண போறோம்னா, இது இந்த மாதிரி மோல்டபிள் பேஸ்ட், அதாவது இப்போ நம்ம ஒரு ஷேப்புக்கு பிடிச்சோம்னா அந்த ஷேப்புக்கு வர அளவுக்கு மோல்ட் ஆயிடும். அந்த ஆனதுக்கு அப்புறமா வாட் வி ஆர் டூயிங் இஸ், லைட்டா தண்ணி ஒரு கிரிப்புக்காக சேர்த்துட்டோ இதை நல்லா கொஞ்சம் முரட்டி எடுத்தோ. வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இதை கொடுத்து டிஃப்ரெண்ட்டாக ஷேப் பண்ண சொல்லுங்க. கப் வர மாதிரி எந்த ஷேப் வேணா பண்ண சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும், குக்கிங்கில் என்கேஜ் ஆன மாதிரி இருக்கும். ஓகே, இதை நல்லா இப்படி தட்டிட்டு பண்ணும்போது திடீர்னு உடையும், திடீர்னு விழுகும், எல்லாம் நடக்கும். ஆனாலும் பண்ணணும். ஓகே, புதினா சட்னி அரைக்க சொல்லி ஒரு ஆளை அனுப்பி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆள் வரல. எல்லாம் வச்சுக்கிட்டு நான் சமையல் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கேன். இந்த மாதிரி எந்த ஆங்கரும் உனக்கு வேலை பார்த்து தர மாட்டாங்க. அந்த இடம் 1/2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, இதுக்கு மேல நடக்க முடியாது. நமக்கு தான் அதுல நுழைய முடியல, அப்படியே வர வேண்டியதானே. புதினா சட்னி ஏய் கிட்டத்தட்ட 3/4 மணி நேரமா அந்த ஷோ போயிட்டு இருக்கு. அடுப்பா கூட பத்த வைக்கல நீனு. என்னடி இது? ஆட்டோ இக்னிஷனா லைட்டர் போடணுமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. ஆட்டோ இக்னிஷன்னா இப்படி திருப்பினா தானே பத்திக்கும். லைட்டர்னா லைட்டர் வச்சு டுபு பண்ணணும். டுபு கப் எடுக்க ஒரு தடவை, டம்ளர் எடுக்க ஒரு தடவை, அதை எடுக்க ஒரு தடவை, இதை எடுக்க ஒரு தடவை. அடுப்ப தெரியுது இல்ல, அடுப்ப பத்த வைக்க துப்பு இருக்காடி. ஆட்டோ கிரெடிஷன்ஸ். என்ன கிரெடிஷன்? ஆட்டோ கிரெடிஷன்ஸ் அப்படின்னா ஆட்டோ இக்னிஷன். ஆட்டோ இக்னிஷன் அப்படின்னா கிளாசிக் கிச்சனோட ஸ்பெஷல் அடுப்பு. ஏய் கேஸ் இல்லடா உண்மையிலே. கிணத்த காணோமா? என்ன எரியவே மாட்டேங்குது? என்ன எரிய மாட்டேங்குது? ஆட்டோ இக்னிஷன் எரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நானும் ரொம்ப நேரமா திருப்பி பார்த்தேன்.
ஹலோ இந்த பாருங்க, அந்த அளவுக்கு மூல வளர்ச்சி இல்லாத குழந்தை கிடையாதுன்னா. எனக்கு ஆட்டோ இக்னிஷன் தெரியும். 2-3 தடவையா நானும் இதை திருப்பி பார்த்தா டிப்பி டிப்பின்னு சவுண்டு தான் வருது. இதை காணும், எரிய மாட்டேங்குது. என்ன கேஸ் இருக்கும்னு நினைச்சேன், கேஸ் இல்லங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. என்னைய வந்து உனக்கு அது பண்ண தெரியல, இது பண்ண தெரியல. எம்பிஏ கூப்பிடுவோம் நம்ம. சார் ஆங்கர் சரியில்லை, ஆங்கர் மேலதான் எல்லா தப்பு. ஆங்கர் சரியில்லை, வேற ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி ஒரு ஆங்கர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க அக்கா எனக்காக போய் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கு. யாருக்காவது கிடைக்குமா அந்த மாதிரி? இந்த அவமானம் உனக்கு தேவையா? புரிஞ்ச மாதிரிதான்டா, ஒரு அடுப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல. ஹலோ கம் ஹியர். நான் கத்துறதுக்கு முன்னாடி நீ கத்திட்டா நான் உன்னை கத்த மாட்டேன்னு. உண்மையிலே கேஸ் இல்லாதது எனக்கு தெரியாதுக்கு. ஒரு ஆங்கர்னா முன்னாடி வந்து இதெல்லாம் பாக்கணும். நான் என்ன இந்த வேலையுமா பார்க்க முடியும்? ஆங்கரா இருந்தா பரவாயில்ல, உங்களுக்கு அசிஸ்டண்டா தானே வச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட்க்கு என்ன வேலை பாக்க வேணாமா? I am sorry, I am not assistant, I am the show anchor. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அப்படி நீங்க தான் சொல்லுறீங்க. வெளியில எல்லாங்களா ए क्या करता है? வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா? வந்து 1/2 மணி நேரம் ஆகுது, இப்பதான் கேஸ பத்த வைக்கிறீங்க. அத நான் கேட்கணும்டி. எப்படி பத்த வைப்பேன்? ஓனர் சார், எல்லாம் தப்பே நீங்க தான் சார் பண்ணீங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நீ என்ன சொன்ன அப்படின்னா என்கிட்ட பன்னீர் பொட்டேட்டோ சொன்னல, எல்லாம் புரியுற மாதிரி அது ஈஸியா ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா இன்னும் அவங்க பண்றது ஈஸியா இருக்கும். அப்ப உனக்கு புரியல. ஒண்ணுமே இல்லக்கா. இப்ப இவ்வளவு நேரம் நம்ம அடுப்பு காய வைக்காததுக்கு ரீசன் என்ன தெரியுமா? இது எப்படி ஸ்லோ பண்றது? ஏய் ஏய் மேஜிக் பாத்தியா? அடோயிங் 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 அடோயிங். பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாளையா. சாயந்தரம் வரைக்கும் விளையாண்டுட்டு இருக்கீங்களா? பைத்தியம் சாரி. ஆக்சுவலா என்னன்னா, மேஷ்டு பொட்டேட்டோஸ் இருக்குல்ல, நல்ல உருளைக்கிழங்க வேக வச்சு அதை நல்லா மசிச்சு வச்சுக்கணும். பன்னீர் ஒரு 1/2 கப் எடுத்து அதை நல்லா மசிச்சு அது கூட வச்சுக்கணும். அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, சாட் மசாலா போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அதை எடுத்து தனியா வச்சுக்கணும். அதை நான் சொன்ன மாதிரி இப்படி கப் கப்பா, ஓகேவா, கூட மாதிரி பண்ணி அங்க இருக்கு இல்லையா மைதா மாவு, அதை கரைச்சு வச்சுங்களே கன்றாவியா, அந்த மாதிரி இல்லாம அழகா கரைச்சு அதுக்குள்ள முக்கி இந்த இருக்க வெர்மிசலி சேமியா இதுல போட்டு நல்லா அப்படியே மேரினேட், இது மேல அப்படியே தூவல் மலை சாரல் மேல தூவி விட்டீங்கன்னா பாக்குறதுக்கு கூடு மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, மிச்சம் இருக்க பன்னீர் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் வச்சுட்டு அது கூட கொஞ்சமா அரிசி மாவு போட்டு உப்பு போட்டு பெப்பர் போட்டுக்கணும். போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குட்டி குட்டி உருண்டையா கொழுக்கட்டை பிடிப்போம்ல அந்த மாதிரி குட்டி குட்டியா பிடிச்சிங்கன்னா வலிக்க போகுது. மெல்ல மெல்ல ஏன்னா செவருக்கு வலிக்கும். என்ன வலிச்சிட போகுது, விழுந்துட போகுது. அதுல குட்டி குட்டியா பிடிச்சு அதையும் எடுத்து வச்சுட்டு இது எல்லாத்தையும் கொண்டு போய் ரெஃப்ரிஜரேட்டர்ல ஒரு 30 நிமிஷம் வச்சிடணும். ஓகேவா, வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சட்டியில எண்ணெய் அழகா மிதமான சூட்ல காய வச்சுட்டு அந்த எடுத்து வச்சோம் இல்லையா அந்த கூடை போட்டு பொரிச்சு எடுத்து வைக்கணும். அப்புறம் ஏன் கழுவுற சொல்றதை கேட்கும் போதே அடிவயிறு வலிக்குது. போதுமா ஆயிலு? போரும். முங்க வேணாமா? உங்க அப்பா விட்டு ஆயிலா ஊத்துக்கா. This one is my brother. This is my father. ஓனர் ஃபாதர்ங்கிறதுக்காக 1/2 ஆயில சமைச்சா பொரியாது பரவாயில்லையா? 1/2 வேக்காடோட கொடுப்பேன். அப்புறம் வயிறு புடுங்கிக்கும் பரவாயில்லையா? காலையில இருந்து 4 டைம் புடுங்கிருச்சு. அதெல்லாம் கேட்கணும், வாய்க்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். கண்டதையும் மேஞ்சிட்டு கிடந்தா చాలా நன்றாவியா இருக்கு. என்ன விலை கூட இருக்கு. அந்த முட்டைகள் எல்லாம் கொஞ்சம் பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அந்த கூட பொரிச்சு எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்க போய் அரைச்சிட்டு வந்தீங்க இல்லையா ஒரு புதினா சட்னி, கையால போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. என்னன்னு அது? எருமை மாட்டு சாணி. என்னெல்லாம் போட்டீங்க சொல்லுங்க? புதினால வந்து புதினா, கொஞ்சம் புளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு. நான் ஒரு பச்சை மிளகாய் தானே வைக்க சொன்னேன். அவன் 2 கொடுத்தானே. அவங்க 1000 கொடுப்பாங்க. உங்க அண்ணன் வீட்டு தானே, உங்க அப்பா வீட்டு தானே, அளவா போடணும் அறிவு இல்ல. இந்த சோற எனக்கு வேண்டாம், மாமா கிட்ட பரப்பா இருக்க. நாங்க பாப்போம், அடுத்த வாரம் வரக்கூடாது. வாரம் 2000 ரூபாய்.
மறுபடியும் 2000 ரூபாய் பேமெண்ட் கொடுக்குறாங்கன்னு வரக்கூடாது. சரி ஓகே, நீங்க அழகா ஆசையா அரைச்சிட்டு வந்த சட்னியை அது மேல லைட்டா ஒரு லேயர் ஊத்தி, அதுக்கு மேல கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளை அழகா கட் பண்ணி லைட்டா தூவி விட்டு, அதுக்கு மேல அந்த பொரிச்சு எடுத்த முட்டைகள் இருக்கு இல்லையா, பன்னீர் முட்டைகள், அதுக்குள்ள அப்படி அழகா வச்சு அப்படி டெக்கரேட் பண்ணிக்கணும். ஆசமா இருக்கும். எல்லாமே சொல்ற கருவ ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறேன். ஆனா சீரியஸா எனக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பானிபூரி நம்ம சாப்பிடுவோம்ல அந்த பிளேவர் மாதிரி இந்த இது எப்படி இருக்கு. ஒருத்தி கஷ்டப்பட்டு உட்கார்ந்து எல்லாம் பண்ணா உனக்கு பானிபூரி மாதிரி இருக்கு. அந்த மாதிரி சொன்னேன். ஓகேடா, இப்ப நீ ஆல்ரெடி மேரினேட் பண்ண வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப தெரியுது மாமா ஏன் உங்களை சமையல் கட்டுல விடுறது இல்லைன்னு. நம்ம அந்த சாப்பிடுற விஷயம் இப்ப நானே அதை யோசிக்கிறேன் கிருத்தி. உங்ககிட்ட நான் டயட் சார்ட் கேட்கும் போது கூட ரீசன் என்ன சொன்னேன்னா, என்கிட்ட சொன்னாங்க மட்டன் அதிகமா எடுத்துக்காதீங்க அப்படிங்கும் போது, ஏன் மட்டன் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது இல்லடா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, இப்போ மட்டன் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது தானே, அது வந்து கொழுப்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உடம்பு போட்டுரும். சோ இப்போ உங்களுடைய பார்வையில ஆஸ் நியூட்ரிஷனா, உங்களுடைய டயட் நியூட்ரிஷனா, உங்களுடைய பார்வையில இதைதான் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்க என்ன வந்து சொல்லுவீங்க? ஆக்சுவலா முதல்ல எதை எடுத்துக்கணுங்கிறத தாண்டி இப்ப என்ன ஆயிடுதுன்னா, நமக்கான ஒரு டயட் இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு உடம்புக்கு சேர்றது என்னோட உடம்புக்கும் அதே இது கிடையாது. இப்போ நீங்க வெயிட் லாஸ் பண்றது லிக்விட் டயட்லயோ இல்ல வேற எதுலயாவது வெயிட் லாஸ் பண்ணிப்பீங்க. இப்ப அவங்க எல்லாம் வந்து டயட்டிஷியனா மாறிடுறாங்க. நான் சாப்பிட்டேன் பாருங்க, இதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. இப்போ ஒரு குவாலிஃபைடு இல்லாத டயட்டிஷியன்ஸ் நிறைய பேர் டயட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு மினரல்ஸ் உடைய லேக்லயோ இல்ல அது லாங் டேர்ம்ல என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு ஆர்கனை வந்து அடிவாங்க ஆரம்பிக்கும். நம்மளோட ஸ்டேபிள் ஃபுட் இதுதான், நம்ம இதுதான் சாப்பிடணும்னு சில விஷயங்கள் இருக்கு. அவங்க உங்களோட பாடி முதல்ல எதனால குண்டா இருக்கீங்க, எதனால உங்களுக்கு வெயிட் போடுது, ரூட் காஸை கண்டுபிடிக்கணும். ரூட் காஸை கண்டுபிடிச்சு, இப்போ ஒரு இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பூச்சி இருக்கு, அந்த இடத்த மேல சுத்தம் பண்ணிட்டே இருக்கீங்க, திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு, என்ன பண்ணுவீங்க? பூச்சி எங்க உருவாகுது, சோ எந்த இடத்துல கூடு கட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி என்ன ரீசனுக்காக வந்து உங்களுக்கு முதல்ல வெயிட் போடுதுங்கறத சில பேருக்கு தைராய்டுனால எல்லாம் உடம்பு போடுன்னு சொல்லுவாங்க. மிதமான எண்ணெயில இவைகளை இப்படி விடவும். சூப்பர். இப்போ இதை நீங்க ரெஃப்ரிஜரேட் பண்றதுனால இது என்ன ஆயிடும்னா உங்களுக்கு போட்டதுமே உடையாது. இல்லைன்னா இப்ப பன்னீரை எண்ணெயில போட்டோம்னா உடையும்ல, அந்த மாதிரி உடையாது. நான் சொன்னேன் இல்லையா, எண்ணெய்க்கு கஞ்சப்பட்டீங்க இல்லையா, இப்ப ஊத்தாதீங்க. ஐயோ, இவ்வளவு மொத்த அறிவாளிகளை நம்ம கூட தான் இருக்காங்க. சோ உங்களுடைய பார்வையில ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்புக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், அதை கரெக்டா பார்த்து டயட்டை வந்து பிளான் பண்ணா ஈஸியா குறைச்சிடலாம். அனலைஸ் பண்ணுங்கக்கா. எனக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு தெரியணும். நான் வெயிட் லாஸ் பண்ணா எதுக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணணும்? சூப்பர். எனக்கு முதல்ல என்ன ப்ராப்ளம்னால வெயிட் ஏறுது அதை தெரிஞ்சுட்டு தான் நம்ம வந்து வெயிட் லாஸ்க்குள்ள போகணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு உடம்பு குறையும், ஆனா ஹெல்தியான இதா இருக்காது. திருப்பி கொஞ்ச நாள்ல மறுபடியும் அது வந்துட்டு ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்கும். இல்லைன்னா என்ன ஆயிடும்னா உங்களுக்கு கண்டினியூஸா இது வர ஆரம்பிச்சிடும். என்ன ஏதாவது ஒரு லாங் டேர்ம்ல அப்படியே நீங்க வந்துட்டு எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்புல இருக்க ஏதாவது ஒரு ஆர்கன் இருக்குல்ல, அது வந்து பாதிக்கப்படும். புரியுது. சோ நீங்களும் வந்து இந்த மாதிரி டயட்டை வந்து ஃபாலோ பண்றவங்களா இருந்தா உங்களுடைய ஹெல்த் இஷ்யூவை கரெக்டா ப்ராப்பரா கேட்டுட்டு என்ன ரீசன் கரெக்ட் ப்ரொஃபஷனல் அதாவது ஒரு டயட்டிஷியன் கிட்ட, டாக்டர் கிட்ட, நியூட்ரிஷனிஸ்ட் கிட்ட அந்த மாதிரி அப்ரோச் பண்ணிட்டு நீங்க இருக்கணும். அது அந்த மாதிரி நீங்க அப்ரோச் பண்ணலனா என்கிட்ட வாங்க, நான் கூட உங்களுக்கு சொல்லி தரேன். எனக்கு தொட்டா சுடுதுடி. சொல்லுங்க. ஏய் வாவ். இது கீழ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு உங்களுக்கு ஆயில் இழுக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வச்சுக்கலாம். ஏய் சூப்பரா இருக்குடி. தருவேன், அதுக்காக புகழாத. இல்ல நான் தானே டேஸ்ட் பண்ணணும். இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா கன்றாவியா செஞ்சு கொடுத்துருப்பேன். அது உடைச்சிராம எடுத்து போடுங்க பாப்போம். பொத்துன்னு போட்டு பயமா இருக்கு. எவனாவது எண்ணெயில பொத்துன்னு என்னத்தையாவது போடுவானா? பட் அதான் நான் வந்து உங்ககிட்ட சொன்ன விஷயம் தான், ஒரு இன்னோவேட்டிவான வெஜ் டிஷ் கொடுறான். ஏன்னா வெஜ்ல வந்து நம்ம இப்போ நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிக்கன்ல எதையோ ஒன்று தேனை போட்டா ஹனி சிக்கன் பாங்க, பெப்பரை போட்டா பெப்பர் சிக்கன், எதையாவது ஒன்று போட்டா சில்லி போட்டா சில்லி சிக்கன், ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சிருவாங்க. பட் நமக்கு வெஜ் அப்படி கிடையாது. அது வந்து ரொம்ப அழகா ஆனா உண்மையா சொல்லணும்னா நான்வெஜ்ஜை விட வெஜ்ல தான் நிறைய வெரைட்டி இருக்கு. நான் அது வந்து நிறைய ஹோட்டல்ஸ்லயும் சரி வெளியிலயும் சரி, ஃபாரின்லாம் போனா நம்ம வெஜ் தான் எடுத்துப்போம், அங்க இருக்க நான்வெஜ் நமக்கு ஒத்துக்குமான்னு யோசிப்பேன். அப்ப வெஜ்ல அவ்வளவு வெரைட்டி இருக்கும், அது நிறைய பேருக்கு தெரியல. நம்ம டேஸ்டா செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுல இருக்க டேஸ்ட் வேற எதுலயுமே கிடையாது. அதனால அவங்க கிட்ட வந்து எனக்கு ஒரு இன்னோவேட்டிவா வேணும்டா, எப்பவும் உள்ள மாதிரி இந்த புலாவ் அது இதுன்னு பண்ணிடாத அப்படின்னு எனக்கு தெரியணும்ல. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 டிஷ் ரொம்ப ஸ்ட்ராங்கா கத்து வச்சிருக்கேன். யார் வீட்டுக்கு வந்தாலும் அதை மட்டும் செஞ்சு கொடுத்து நல்ல பேர் வாங்கிப்பேன். என்ன பண்றீங்க, குடு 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 குடுன்னு ஓடி போய் இத பிளேட்டிங் பண்றதுக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. இது தட்டுல தானே இருக்கு, நீங்க கேட்கலாம் அறிவாளித்தனமா. அது என்ன இருக்குல்ல, போங்க. இதுல பிளேட்டிங் பண்ணுவோமா?
சரி அதை பிளேட்டிங் பண்ணலாம், அதை போய் கழுவிட்டு வரணும். நான் பிளேட் எடுத்து வந்துடுறேன். ஒவ்வொரு வாட்டியும் போய் தொலைய முடியல. செய்யறது கணக்கா செஞ்சிருக்கணும். ஓர கட்டைய பேரு ஓசிங்கும் அள்ளி கொட்டிட்டா. என்னை பத்தி பெருமையா பேசணும்லக்கா. வாங்க இப்ப நம்ம என்ன பண்ணணும்? எந்த பிளேட் வேணும்? இது நல்லா இல்ல, போய் எடுத்துட்டு வா. சரி என்ன பண்ண போறோம்? அதெல்லாம் எடுத்து இதுல வைங்க. இதுல வைக்கணுமா? ஆமா. அந்த கொத்தமல்லி இலைகள் இருக்கு இல்லையா, அதை லைட்டா அப்படியே எடுங்க. இதுக்கு பெரிய ஆள் தான் பாணினு. நான் பெரிய ஆள் தான், அதுக்குள்ள வர முடியாது தெரியல. அந்த பெரிய இல்லப்பா, இவ்வளவு வித்திய கையில கத்து வச்சிருக்கியே. நான் வந்துட்டு ஆக்சுவலா என் ஸ்கூல்ல இருந்து ஒரு பழக்கம் இருக்குக்கா. நான் எக்ஸாம் எடுத்துட்டு முத்து முத்தா இருக்கேன் எழுத்துக்கள். அதை பார்த்தாலே எங்க மிஸ்ஸுக்கு எல்லாம் மார்க் கம்மி பண்ண தெரியாது. சரி கலரி நல்லா நீட்டா எழுதி கலர் பண்ணி எல்லாம் வச்சிருக்கேன், அதுக்காக 2 மார்க் இப்படி யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கிட்டேனா? சத்தியமா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஆமா MBA ஹோல்டர். யூனோ அந்த மாதிரி நம்ம சாப்பாடு நல்லா பண்ணிருக்கோமோ இல்லையோ, பிரசன்டேஷன்ல பின்னிரணும். எலிவால பிடிச்சி தூக்கப்படாது. கீழே நல்ல பெரிய இலையா இருக்குல்ல, அண்ணன் காசு கொத்தமல்லி ஒண்ணு வீணா போயிடாது. ரெடி வந்து டேஸ்ட் பாருங்க. சாஸும் அந்த புதினா சட்னியும் வேற லெவல். புதினா சட்னி அரைச்சிட்டு வந்தங்கிறதுக்காக பில்டப் பண்ணாத. எப்படி இருக்காது சொல்லுங்க. அந்த உருளைக்கிழங்கோட ஃபிளேவரும் இந்த பன்னீரோட ஃபிளேவரும் சூப்பரா இருக்கு கிருத்தி. நிஜமாவே நல்ல ஹெல்த்தி ஃபுட் தான் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கும் இந்த மாதிரி பிடிச்சிருந்து. ஆக்சுவலா நாங்க பண்ணது வேணா பண்ணா இருக்கலாம், பட் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்க மைண்ட்ல ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ் நீங்களும் வீட்டுல பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏத்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்க கொடுத்துட்டே இருப்போம். கண்டிப்பா இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கிளாசிக் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ so much.